பையனுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் அடிக்கடி சளி பிடிக்கும், மந்த்லி ட்வைஸ் சளி பிடிக்கும். சளி பிடிச்சதுன்னா அது வந்து வீசிங் ஆகிட்டு ஒரு 10 days ரொம்ப கஷ்டப்படுவான். அவனுக்கு வந்து அந்த காஃப் வந்து யூஸ்வலாக வந்து நெபுலைசர் வச்சா மட்டும்தான், அதுவும் நெபுலைசர் ஒரு 3 to 4 days நம்ம வச்சா மட்டும்தான் போகும். சரி, சார்கிட்ட வந்து ஆடி செக் பண்ணார். செக் பண்ணிவிட்டு இவர் வந்து ரொம்ப சிம்பிளாக சொன்னார். அந்த இரும்பல் வந்து படிப்படியாக அந்த 4 days கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடுச்சு. எந்த ஒரு மெடிசனுமே எடுக்காமல் ஃபஸ்ட் டைம் எனக்கு அது க்யூர் ஆகிடுச்சு. வந்தால் சளி வந்தால் மருந்து அந்த மாதிரி தான், மருந்து போட்டால் தான் போகும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோம்னாக்க. ஆனால் மருந்து எதுவுமே இல்லாமல் நேச்சுரலாகவே ஒரு நோயை குணப்படுத்த முடியும் அப்படின்றத நான் கவியாசு டாக்டர்கிட்ட வந்த பிறகு தான் அதை ஃபீல் பண்ணோம். வணக்கங்க, என் நேம் தேவராஜ். நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். கவியாசு சாரை பார்க்குறது ஒய்ஃபுக்கும் பையனுக்கும் 2 பேருக்குமே வந்து பார்த்தோம். ஒய்ஃபு முன்னாடி பேசினாங்க பிரியா, அவங்கள டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. என் பையனுக்கு நாங்கள் எப்படி வந்தோம், எப்படி பார்த்தோன்னு சொல்கிறோம். பையனுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் அடிக்கடி சளி பிடிக்கும், மந்த்லி ட்வைஸ் சளி பிடிக்கும். சளி பிடிச்சதுன்னா அது வந்து வீசிங் ஆகிட்டு ஒரு 10 days ரொம்ப கஷ்டப்படுவான். சரி, சார்கிட்ட வந்து ஆடி செக் பண்ணார். செக் பண்ணிவிட்டு இவர் வந்து ரொம்ப சிம்பிளாக சொன்னார். இவனுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, நீங்கள் வந்து டெய்லி மார்னிங் 10 பலூன் ஊதுங்கன்னு தான் சொன்னார். எனக்கு அப்போ நம்பிக்கை இல்லை. எவ்வளவோ மெடிசன் எடுத்துருக்கோம், எதுவுமே கேட்கல. இவனும் சார் வந்து வெறும் பலூன் மட்டும் ஊதுங்கன்னு சொல்கிறாரு. கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் தான் நாங்கள் போனோம். ஒரு 4 days ஊதணும். அவனுக்கு வந்து அந்த காஃப் வந்து யூஸ்வலாக வந்து நெபுலைசர் வச்சா மட்டும்தான், அதுவும் நெபுலைசர் ஒரு 3 to 4 days நம்ம வச்சா மட்டும்தான் போகும். இந்த டைம் வந்து நெபுலைசர் வைக்கல, எதுவுமே பண்ணல. மார்னிங் வந்து பலூன் டெய்லி 10 பலூன்ஸ் மட்டும்தான் 4 days ஊதணும். அந்த இரும்பல் வந்து படிப்படியாக அந்த 4 days கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடுச்சு. எந்த ஒரு மெடிசனுமே எடுக்காமல் ஃபஸ்ட் டைம் எனக்கு அது க்யூர் ஆகிடுச்சு. அது மாதிரி டாக்டர்கிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி போயிடுச்சு சார்னு. ஒரு 60 days கண்டினியூஸாக ஊதுங்க அப்படின்னாரு. 60 days கண்டினியூஸாக அந்த பலூன் ஊதணும். நல்ல சேஞ்சஸ் பார்த்தேன் பையனுக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்றது நமக்கு தெரியாது. நம்ம இதுவரையும் நம்ம பார்க்கல. வந்தால் சளி வந்தால் மருந்து அந்த மாதிரி தான், மருந்து போட்டால் தான் போகும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோம்னாக்க. ஆனால் மருந்து எதுவுமே இல்லாமல் நேச்சுரலாகவே ஒரு நோயை குணப்படுத்த முடியும் அப்படின்றத நான் கவியாசு டாக்டர்கிட்ட வந்த பிறகு தான் அதை ஃபீல் பண்ணோம். என் பையன் விஷயத்தில் நான் நல்லா ஃபீல் பண்ணிட்டேன். இந்த ஒரு வீசிங் காஃபை வந்து மெடிசனே இல்லாமல் ஒரு சிம்பிளாக ஒரு பலூன் ஊதி சரி பண்ணது வந்து இங்கே மட்டும்தான் நான் பார்த்தேன். நான் என் பையனுக்கு இப்போ வந்து அந்த வீசிங் ப்ராப்ளமும் வரதில்லை. சளி பிடிக்குது, வந்தாலும் அவன் உடம்பு அதுவே அவனை ரெடி பண்ணிக்குது. அந்த அளவுக்கு நல்லா க்யூர் பண்ணி கொடுத்துட்டாரு. கவியாசு சாருக்கு டாக்டருக்கு ரொம்ப தேங்க்ஸ். அகயுக்தி சென்டருக்கு ரொம்ப தேங்க்ஸ்.